Hey guys, welcome back to Wecritic. நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுட் ட்ராவல் அதுக்கப்புறம் டெக்னாலஜி ரிலேட்டட் வீடியோஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மூணுத்தில் ஏதாவது ஒரு வீடியோஸ் பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே தெரியும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த Boya MM1 ஷார்ட் கன் மைக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மைக் பார்த்திங்கன்னா இந்தியாவிலே இருக்கிற பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மைக்ஸில் இது டாப்பில் இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மைக்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு மைக் தான் ஃபேமஸாக இருக்குது. ஒன்று இந்த Boya MM1, அதுக்கப்புறம் மோஹானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைக்கு. ஸோ அந்த மைக்கு இப்போதைக்கு நம்மளுக்கு ஸ்டாக்கில் இல்லை. இன்றைக்கி நம்ம இந்த மைக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மைக்கு நான் 6 மாதத்துக்கு முன்னாடி நான் வாங்கினேன். ஸோ இந்த மைக்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல அன்பாக்சிங் பண்ணிக்கலாம். இந்த மைக்குக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் தான் வருது. இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா டீசெண்டாக இருக்குது. ரொம்ப ஹார்டாகவும் இல்லை, ரொம்ப லைட்டாகவும் இல்லை, நல்லா இருக்குது இந்த பாக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே 2 கேபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று மொபைல் ஃபோனில் கொடுக்குற மாதிரி கேபிள்ஸ். 2 சைட்லேயும் பார்த்தீங்கன்னா 3.5 mm ஜாக் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஸ்பைரலாக இருக்க கேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎஸ்எல்ஆர், அதுக்கப்புறம் நம்ம டிஜே, ஆஸ்மோ ஆக்ஷன் அந்த மாதிரி ஆக்ஷன் கேமராவில் கொடுக்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் நம்மளுக்கு 3.5 mm ஜாக் கொடுத்துருக்காங்க. இது மொபைல் ஃபோன்ஸில் யூஸ் பண்ணுறது. ஸோ நம்ம இதை கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். 2020 டிசம்பரில் வாங்கினேன். ஏன் இப்போ நான் ரிவ்யூ பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நான் இப்போ கொஞ்ச நாளாக இந்த மைக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ இது கொஞ்சம் ஹேண்டியாக இருக்குது. நம்ம டிஎஸ்எல்ஆரில் நீங்கள் வீலாகிங் பண்ணனாலும் இல்லைனா உங்களுக்கு ஆக்ஷன் கேமராவில் வீலாகிங் பண்ணலனாலும் இந்த மைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ அமேசான்லேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் ரேட்டு பார்த்தீங்கன்னா 1900 ரூபாய் இருக்குது. இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். உங்களுக்கு அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட் ரேட்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியும், அது ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். மேபி இந்த ஆகஸ்ட் சேல், அதாவது நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே சேல் அப்போது இது உங்களுக்கு நல்ல டீலில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இதோட காம்படிஷன் பார்த்திங்கன்னா ரோட் வீடியோ மைக்ரோ, அது கிட்டத்தட்ட 5000 ரூபாய். ஸோ காம்படிஷன்னு சொல்லவே முடியாது. ஆனால் அதோட கிளாரிட்டி வேறு லெவலில் இருக்கும். இதையும் கம்பேர் பண்ணவே முடியாது. ஸோ உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு டைட்டான பட்ஜெட் இல்லைனா இப்போ தான் யூடியூப் ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மைக்கை நீங்கள் முதல்ல யூ கேன் கோ ஃபார் திஸ் மைக் இன்ஸ்டெட் ஆஃப் கோயிங் ஃபார் ரோட் வீடியோ மைக்ரோ. இல்லை உங்களுக்கு நல்ல பட்ஜெட் இருக்குது, நான் பக்காவாக இருக்கணும், எல்லாம் எனக்கு கிளாரிட்டி எல்லாமே பக்காவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரோட் வீடியோ மைக்ரோக்கு நீங்கள் போகலாம். இப்போ வாங்க இந்த மைக்கை நம்ம கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். முதல்ல இந்த மைக்கை நம்ம மொபைல் ஃபோனில் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்மார்ட் ஃபோனுக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தனி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த கேபிள். அதில் ஒரு சைடு மைக்ரோஃபோன், ஒரு சைடு ஸ்மார்ட் ஃபோன் போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் மைக்ரோஃபோனுன்னு போட்டிருக்க இடத்துல நீங்கள் உங்கள் மைக்ரோஃபோன் நீங்கள் கனெக்ட் பண்ணணும், அதாவது உங்கள் மைக்கை கனெக்ட் பண்ணணும். ஸோ இதை நம்ம இப்போ கனெக்ட் பண்ணிடலாம். கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்த எண்டு நம்ம ஸ்மார்ட் ஃபோனுன்னு போட்டிருக்க இடத்துல நம்ம ஹெட்ஃபோன் ஜாக்கில் நம்ம இப்போ கனெக்ட் பண்ணணும். ஸோ நான் ஹெட்ஃபோன் ஜாக்கில் இப்போ கனெக்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு கண்ணாடி மூலமாக தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வாய்ஸ் கேட்குறது Boya M11 ஷார்ட் கன் மைக்கு. ஸோ கிட்டத்தட்ட நான் 1 அடி கேப்பு கிட்ட நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, 1 அடி கேப் வச்சுட்டு நான் முன்னாடி பார்த்து பேசுகிறேன். ஃபோன் ஃபோனில் தான் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மைக்லேயும் இதுக்கு முன்னாடி இருந்த மைக்லேயும் அதுக்கப்புறம் ஃபோனில் இன்டர்னல் மைக்லேயும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த மைக்கை நம்ம டிஎஸ்எல்ஆரில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் யூஸ் பண்ணுறது நார்மல் டிஎஸ்எல்ஆரில் தான். உங்களுக்கு டிஎஸ்எல்ஆரில் மைக் ஜாக் மட்டும் இருந்தால் போதும், 3.5 mm மைக் ஜாக் இருந்தால் போதும். நீங்கள் டேரெக்டாக இதை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோஸ் ஃபுல்லாகவே இந்த டிஎஸ்எல்ஆரில் முன்னாடி இந்த மைக்கை கனெக்ட் பண்ணி எடுத்தது தான். கைஸ், இப்போ நீங்கள் கேட்குற வாய்ஸ் பார்த்தீங்கன்னா Boya MM1 அந்த ஷார்ட் கன் மைக்கில் தான் நீங்கள் கேட்குறீங்க. நான் சும்மா என்னோடய கேமரா கையில் தான் பிடிச்சிருக்கேன். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நான் கையில் பிடிச்சி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த கேமராவுக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 அடி டிஸ்டன்ஸ் இருக்குது. இப்போ நல்லா காற்றும் அடிக்குது. உங்களுக்கு தெரியும், பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த மரம்லாம் ஆடிட்டுருக்கு, பயங்கரமாக காற்று அடிக்குது. இந்த காற்றுலேயும் இந்த கேமரா என்ன சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். எனக்கு தெரியல, எடிட்டிங் அப்போ தான் எனக்கு தெரியும் என்ன எப்படி சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு மைக்கு. இப்போ நான் மைக்கை ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ உங்கள் கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
வந்து நான் மைக்கை வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இன்டர்னல் ஆடியோவில் தான் ரெக்கார்ட் ஆகுது. கேமராவோட இன்டர்னல் ஆடியோவில் தான் நீங்கள் வந்து கேட்குறீங்க. உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. நான் வந்து எடிட்டிங்கில் தான் வந்து பார்க்க முடியும். ஆனால் வந்து நிறையா வின் நாய்ஸ் வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு வாட்டி நான் அந்த கேமராவை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வின் நாய்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். ப்ளஸ் இந்த கேமரா வந்து பயங்கர வெயிட்டாக இருக்குது கையில் தூக்குறதுக்கு. ஸோ வந்து ட்ரைபாடம் வந்து நான் அங்கே மாட்டியிருக்கனால, டிஜே ஆஸ்மோவில் மாட்டியிருக்கனால உங்களுக்கு வந்து ட்ரைபாடம் என்னால் வைக்க முடியல. கையில் தான் வந்து பிடிச்சிருக்கேன். அடுத்து வந்து நம்ம டிஜே ஆஸ்மோ ஆக்ஷனில் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இது மாற்றம் வந்து ரொம்ப ஈஸி தான். டிஜே ஆஸ்மோ ஆக்ஷனில் வந்து நான் வந்து கண்டிக்கொண்டா வீடியோவில் வந்து இந்த மைக் தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு என்ன மைக் யூஸ் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மைக் தான் வந்து ஃபுல்லாகவே நம்ம ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணோம். ஸோ இந்த மைக் மாற்றது வந்து ஒன்றும் இல்லை. நான் வந்து Wecritic அவங்களோட கேஸ் யூஸ் பண்ணுறேன். அதனால் மேலே வந்து உங்களுக்கு ஹார்ஷூ மவுண்ட் வந்துடும். அந்த ஹார்ஷூ மவுண்ட் இருந்தாலே வந்து நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இதோட லிங்க் உங்களுக்கு இந்த கேஸ் வாங்கணுன்னா இதோட லிங்க்கை வந்து நான் வந்து கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். ஸோ இது மாட்டுறது ரொம்ப ஈஸி தான். மாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சைனோவா அடாப்டரில் வந்து நம்ம இது கனெக்ட் பண்ணிக்கணும். கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நீங்கள் திருப்பி வச்சுக்கணும். ஏன்னா வந்து ஒரு சைடில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஸ்பாஞ்ச் வந்து முன்னாடி அந்த ஸ்க்ரீனில் படாமல் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டேரெக்டாக ரெக்கார்ட் பட்டன் இது பண்ணி நீங்கள் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். இப்போது நீங்கள் கேட்குற ஆடியோஸ் ஃபுல்லாகவே வந்து இந்த மைக்கில் நம்ம ரெக்கார்ட் பண்ணுது. ஸோ இந்த மைக் வந்து எப்படி இருக்குது, இந்த குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து இல்லை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது ஃபுல்லாகவே வந்து இந்த மைக்கில் தான் நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம். உங்களுக்கு நல்லா இருக்கும், கிளாரிட்டி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் எந்த ஒரு கரெக்ஷனும் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி தான் வந்து நான் போட போகிறேன். நல்லா காற்றடிக்குதுங்க. உங்களுக்கு வந்து வின் நாய்ஸையும் வந்து இது அரெஸ்ட் பண்ணுதா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பயங்கரமாக காற்றடிக்குது. ஸோ இந்த மைக்கை வந்து நான் இப்போ ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து நான் மைக்கை ரிமூவ் பண்ணிவிட்டேன். நீங்கள் நார்மலாக வந்து டிஜே ஆஸ்மோ ஆக்ஷனோட இன்டர்னல் ஆடியோவில் தான் கேட்குறீங்க. ஸோ வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இப்போ நீங்கள் கேட்குறது வந்து டிஜே ஆஸ்மோ ஆக்ஷனோட இன்டர்னல் ஆடியோவில் தான் நீங்கள் வந்து கேட்குறீங்க. இப்போது நல்லா காற்றடிக்குது. உங்களுக்கு வந்து வின் நாய்ஸ் கண்டிப்பாக கேட்கும்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இந்த மைக் சொல்ல போனோன்னா நல்ல வேல்யூ ஃபார் மணி மைக் தான் சொல்லலாம். இந்த ரேட்டுக்கு வந்து இது ஒர்த்து தான். நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து அதோட லிங்க் போடுறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனே பார்க்கணுன்னா என்னோடய சேனலோட பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.